ஸ்ரீ குருபியோ நமக. ஸ்ரீ சுக்ராயை நமக. ஸ்ரீ மகாலட்சுமி நமக. இன்று சுக்ர ஜெயந்தி. சுக்கபோக வாழ்வு தருபவர் சுக்ர பகவான். தேய்பிறை தசமி திதி பூச நட்சத்திரத்தில் சுக்ர ஜெயந்தி கொண்டாடப்படுறது. சுக்ர பகவானின் பிறந்த தினமான இன்று சுக்ரனை வணங்குவதும் ஸ்ரீ மகாலட்சுமி வழிபாடும் சப்த கன்னியரில் இந்திராணி வழிபாடும் சுக்ர தோஷம் நீங்கவும் சுக்ர யோகத்திற்கும் வழிவகுக்கும். நம் வாழ்வின் சந்தோஷ தருணங்கள் எதுவென்றாலும் அதில் முதன்மையாய் நிற்பது சுக்ரன் தான். சுக்ர யோகம் என்பது சாதாரண விஷயமல்ல. சுக்ரனின் பார்வை ஒருவரது ஜாதகத்தில் பட்டாலே போதும், அவர்களுடைய வாழ்க்கை நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு செல்வ நிலையிலும் சரி அந்தஸ்திலும் சரி உயர்ந்து நிற்பார்கள். அதுவே அந்த ஜாதகத்தில் சுக்ர தோஷமும் சுக்ர பலமும் இழந்திருந்தால் அவர்களது வாழ்க்கையில் முன்னேறுவது பெரும்பாடு அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்படி ஜாதகத்தில் சுக்ர தோஷம் இருப்பதால் வாழ்க்கையில் கஷ்டப்படுபவர்கள் சுக்ர தோஷம் நீங்கி சுக்ரனின் அருளை பெற வாழ்வில் செல்வ செழிப்பும் முன்னேற்றமும் உண்டாக ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை தரிசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் சுக்ரனுடைய நட்சத்திரங்களான பரணி, பூசம், பூராடம் ஆகிய தினங்களில் செல்வது மேலும் பல நல்ல பலன்களை அள்ளித்தரும். இத்துடன் வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ந்து மகாலட்சுமி தாயாரை வணங்கி வரும்போதும் சுக்ர பலன் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் துர்க்கைக்குரிய மந்திரங்களை சொல்லி துர்க்கை அம்மனை வழிபடுவதாலும் சுக்கிரனுடைய அருளை பெறலாம். இந்த சுக்ர ஜெயந்தி தினத்தில் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு பசுவிற்கு அகத்துக்கீரை வாங்கி கொடுப்பதன் மூலம் சுக்ர தோஷம் நீங்குவதுடன் சுக்ர பலம் பெறுவதற்கான யோகமும் கிடைக்கும். சுக்கிரன் இல்லாமல் சந்தோஷம் என்பது ஒருவருக்கு கனவிலும் கிடையாது. ஜோதிடத்தில் குணப்படுத்துதல் என்ற வார்த்தையின் அதிபதியே சுக்கிரன் தான் அப்படின்னு சொல்லப்படுது. நாம் படும் பிரச்சனை அனைத்திலிருந்து விடுதலை தருபவர் சுக்கிரன் தானாம். பிறப்பு முதல் இறப்பு வரை நமது ஒவ்வொரு அசைவிற்கும் நமக்கு பணம் தேவைப்படுகிறது. அந்த பணப்புழக்கத்தை தரும் கிரகம் இந்த சுக்கிரன். இந்த நன்னாளில் சுக்கிர பகவானை பற்றிய புராணத்தை அறிந்து கொண்டு சுக்கிர மந்திரங்களையும் ஸ்ரீ சுக்கிர அஷ்டோத்திர சத்தநாம ஸ்தோத்திரம் சொல்லி அதிதேவதையான மகாலட்சுமி ஸ்தோத்திரமும் பாராயணம் செய்யலாம். இது சுக்கிர பலத்தை அதிகப்படுத்தும், சுக்கிர தோஷம் நிவர்த்தியாக வழிவகுக்கும். சுக்கிரனை பற்றிய புராணத்தை முதலில் தெரிந்து கொள்ளலாம். சுக்கிர பகவான் பிரம்மதேவரின் மானச புத்திரர்களில் ஒருவரான பிருகு முனிவருக்கும் புலோமசை என்பவருக்கும் மகனாக பிறந்தவர். இவரது நிறம் வெண்மை, அதனால் இவருக்கு சுக்கிரன் என்றும் வெள்ளி என்ற பெயரும் உண்டு. சுக்கிர பகவான் அசுரர்களுக்கு குருவாக விளங்குபவர். அதனால் இவர் சுக்கராச்சாரியார் என்றும் பார்கவன் என்றும் அழைக்கப்படுகிறார். திருமால் வாமனாவதாரத்தில் மகாபலி சக்கரவர்த்தியிடம் 3 அடி நிலம் கேட்டார். வந்திருப்பது பெருமாள் என்பதை உணர்ந்து கொண்ட சுக்கராச்சாரியார் மகாபலி சக்கரவர்த்தியிடம் 3 அடி மண் தர வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். ஆனால் மகாபலியோ சுக்கிரனது பேச்சை கேட்கவில்லை. அதனால் சுக்கராச்சாரியார் வண்டாக உருவெடுத்து கமண்டலத்தில் நீர் வெளியேற முடியாதபடி அடைத்து கொண்டார். ஆனால் மகாபலியோ தர்பை புல்லை வைத்து அந்த அடைப்பை நீக்க வண்டின் உருவத்தில் இருந்த சுக்கராச்சாரியாரின் கண்ணில் தர்பை புல் பட்டு சுக்கராச்சாரியார் ஒரு கண் பார்வையையும் இழந்தார். தன் நலத்தை விட தன்னை நம்பி இருப்பவர்களின் நலமே பெரியதென்று இருப்பவர் இவர். உண்மையானவர், நல்ல மனம் படைத்தவர். பெருமாளுக்கு உகந்த கருட வாகனம் தான் இவரது வாகனமும். இவர் தன்னை வழிபடுபவர்களுக்கு நன்மதிப்பும் அதிர்ஷ்டத்தையும் தருபவர், சுக்க போகத்தையும் அளிப்பவர். சுக்கிர நீதி என்ற நீதி சாஸ்திரம் எழுதியவர். மழைக்கு அதிகாரியாக இருப்பவரும் இவர்தான். சிவபெருமானை நினைத்து தவம் செய்து அமிர்த சஞ்சீவி என்ற மந்திரத்தையும் கற்றவர். இதை நாம் ஒரு பதிவுல சஞ்சீவி மந்திரத்துல பார்த்திருக்கிறோம். இந்த மந்திரத்திற்குன்னு ஒரு ஆற்றல் இருக்கிறது. அது இறந்தவர்களுக்கு மீண்டும் உயிர் தரும் ஆற்றல் வாய்ந்த மந்திரம். சுக்கிர பகவானின் நல்ல குணத்தை கண்டு சிவபெருமான் இந்த மந்திரத்தை அவருக்கு அளித்தார். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரதசை 20 ஆண்டுகள் நடைபெறும் அந்த காலகட்டத்தில் ஸ்ரீ ரங்கநாதரை வணங்கினால் சுக்கிரனால் கிடைக்கும் நன்மைகள் தடையின்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. சுக்கிர தோஷம் இருப்பவர்கள் நவகிரக சன்னதியில் இருக்கும் சுக்கிர பகவானின் முன் தாமரை திரி தீபத்தை ஏற்றி சுக்கிர பகவானை ஆராதித்தும் வெள்ளை தாமரையை மகாலட்சுமிக்கு வைத்து சுக்கிர மந்திரமும் மகாலட்சுமி மந்திரமும் ஸ்ரீ சுக்தம் போன்றவற்றை சொல்லவும் ஸ்ரீரங்கநாதரையும் மகாலட்சுமியையும் வணங்க சுக்கிர தோஷம் நீங்கி யோகம் ஏற்பட வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம இப்போ மந்திரங்களை பார்க்கலாம். சுக்கிர பகவானுடைய மந்திரம்: ஓம் ஸ்ரீ சுக்ராயே நமக. ஹிமகுந்த மிருணாளாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். ஹிமகுந்த மிருணாளாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். சுக்ரன் காயத்ரி.
ॐ अश्वध्वजाय विद्महे धनुरस्ताय धीमहि तन्नो शुक्र प्रचोदयात्। ॐ अश्वध्वजाय विद्महे धनुर्हस्ताय धीमहि तन्नो शुक्र प्रचोदयात्. இந்த சுக்கிர காயத்ரியை தினமுமே இயன்றவரை பாராயணம் செய்ய சுக்கிரபலம் கிடைப்பதுடன் சுக்கிர தோஷமும் நிவர்த்தியாகும். சுக்கிரன் மந்திரம்: சுக்கிர மூர்த்தி சுகமிக ஈவாய் வக்கிரம் இன்றி வரமிக தருவாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளிக் கொடுப்பாய் அடியார்களுக்கே. சுக்கிர மூர்த்தி சுகமிக ஈவாய் வக்கிரம் இன்றி வரமிக தருவாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளிக் கொடுப்பாய் அடியார்களுக்கே. இந்திராணி காயத்ரி நல்ல வாழ்க்கை துணை அமைய உதவும் இந்திராணி காயத்ரி மந்திரம்: ஓம் ஷியாமவர்ணாயை வித்மகி வஜ்ரஹஸ்தாயை தீமகி தன்னோ ஐந்திரி பிரச்சோதயாத். ஓம் ஷியாமவர்ணாயை வித்மகி வஜ்ரஹஸ்தாயை தீமகி தன்னோ ஐந்திரி பிரச்சோதயாத். சுக்கிரனுக்குரிய சௌந்தர்ய லஹரி ஸ்லோகம்: சதுர்பிஷ் ஸ்ரீகண்டைஹி சிவயுவதிபிப் பஞ்சபிரபி பிரபின்னாபிஷ் சம்போஹோ நவபிரபி மூல பிரகிருதிபிஹி சதுஷ்சத்வாரிம்ஷத் வசுதல கலாஸ்ர த்ரிவலய த்ரிரேகாபிஸ் சார்தம் தவ சரண கோண பரிணதாக. चतुर्भिः श्रीकण्ठैः शिवयुवतिभिः पञ्चभिरपि प्रभिन्नाभिः शम्भोः नवभिरपि मूलप्रकृतिभिः चतुश्चत्वारिंशत् वसुदलकलाश्रत्रिवलय त्रिरेकाभिः सार्धं तव चरणकोणाः परिणताः. शुक्रबीजमन्त्रम्: ॐ द्रां द्रीं द्रौं स शुक्राय नमः. ॐ द्रां द्रीं द्रौं स शुक्राय नमः. ॐ द्रां द्रीं द्रौं स शुक्राय नमः. श्री शुक्र अष्टोत्तर शतनाम स्तोत्रम्. शुक्रशुचिः शुभगुणः शुभदः शुभलक्षणः शोभनाक्षः शुभ्ररूपः शुद्धस्फटिकभास्वरः दीनार्तिहारको दैत्यगुरुः देवाभिवन्दितः काव्यासक्तः कामपालः कविः कल्याणदायकः भद्रमूर्तिर्भद्रगुणो भार्गवो भक्तपालनः भोगदो भुवनाध्यक्षो भुक्तिमुक्तिफलप्रदः चारुशीलश्चारुरूपश्चारुचन्द्रनिबाणनः निधिर्निखिलशास्त्रज्ञो नीतिविद्याधुरन्धरः सर्वलक्षणसम्पन्नः सर्वापद्गुणवर्जितः समानादिकनिर्मुक्तः सकलागमपारगः भृगुर्भोगकरो भूमिसुरपालनतत्परः मनस्वी मानदो मान्यो मायातीतो महाशयः बलिप्रसन्नो भयदो बली बलपराक्रमः भवपाशपरित्यागो बलिबन्धविमोचकः गणाशयो गणाध्यक्षो कम्बुग्रीवः कलाधरः कारुण्यरससम्पूर्णः कल्याणगुणवर्धनः श्वेताम्बरश्वेतवपुः चतुर्भुजसमन्वितः अक्षमालाधरो चिन्त्यः अक्षीणगुणभासुरः नक्षत्रगणसञ्चारो नयदो नीतिमार्गदः वर्षप्रदो हृषीकेशः क्लेशनाशकरः कविः चिन्तितार्थप्रदः शान्तमतिश्चिन्तः समाधिकृत् आदिव्याधिहरो भूरिविक्रमः पुण्यदायकः पुराणपुरुषः पूज्यः पुरुहूतादिसन्नुतः अजेयो विजितारातिर्विविधाभरणोज्ज्वलः कुन्दपुष्पप्रीतिकाशो मन्दहासो महामतिः मुक्ताफलसमानाभो मुक्तिदो मुनिसन्नुतः रत्नसिंहासनारूढो रतस्थो रजतप्रभः सूर्यप्राग्देशसञ्चारः सुरशत्रुसुहृत्कविः
तुला वृषभराशीशो दुर्धरो धर्मपालकः भाग्यदो भव्यचारित्रो भवपाशविमोचकः गौडदेशेश्वरो गोप्ता गुणी गुणविभूषणः ज्येष्ठा नक्षत्रसम्भूतो ज्येष्ठश्रेष्ठशुचिस्मितः अपवर्गप्रदोऽनन्तः सन्तानफलदायकः सर्वैश्वर्यप्रदः सर्वगीर्वाणगणसन्नुतः एवं शुक्रग्रहस्यैव क्रमादष्टोत्तरं शतं सर्वपापप्रशमनं सर्वपुण्यफलप्रदम् यः पठेत् शृणुयाद्वापि सर्वान् कामान् अवाप्नुयात् इति ஸ்ரீசுக்ராஷ்டோத்திர ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். தன தானியம் என அனைத்து சம்பத்துகளையும் தரவல்ல இந்திரன் அருளிய ஸ்ரீ மகாலட்சுமி அஷ்டகம். ஸ்ரீ கணேசாய நமக. அத ஸ்ரீ மகாலட்சுமி அஷ்டகம். இந்திர உவாச்ச नमस्तेस्तु महामाये श्रीपीठे सुरपूजिते शङ्खचक्रगदाहस्ते महालक्ष्मी नमोऽस्तु ते नमस्ते गरुडारूढे कोलासुरभयङ्करी सर्वपापहरे देवी महालक्ष्मी नमोऽस्तु ते सर्वज्ञे सर्ववरदे सर्वदुष्टभयङ्करी सर्वदुःखहरे देवी महालक्ष्मी नमोऽस्तु ते सिद्धिबुद्धिप्रदे देवी मुक्तिप्रदायिनी मंत्रमूर्ते सदा देवी महालक्ष्मी नमोऽस्तु ते आद्यन्तरहिते देवी आद्यशक्ति महेश्वरी योगजे योगसम्भूते महालक्ष्मी नमोऽस्तु ते स्थूल सूक्ष्म महारौद्रे महाशक्ति महोदरे महापापहरे देवी महालक्ष्मी नमोऽस्तु ते पद्मासनस्थिते देवी परब्रह्मस्वरूपिणी परमेशी जगन्मातर्महालक्ष्मी नमोऽस्तु ते श्वेताम्बरधरे देवी नानालङ्कारभूषिते जगत्स्थिते जगन्मातर्महालक्ष्मी नमोऽस्तु ते महालक्ष्मी अष्टकं स्तोत्रं यः पठेत् भक्तिमान् नरः सर्वसिद्धिमवाप्नोति राज्यं प्राप्नोति सर्वदा एककाले पठेन्नित्यं महापापविनाशनं द्विकालं यः पठेन्नित्यं धनधान्यसमन्वितः त्रिकालं यः पठेन्नित्यं महाशत्रुविनाशनं महालक्ष्मीर्भवेन्नित्यं प्रसन्ना वरदा शुभा इति इन्द्रकृतं श्रीमहालक्ष्मी अष्टकं सम्पूर्णं. श्रीगुरुभ्यो நமः. ஹரிஹி ஓம். இந்த சுக்கிர ஜெயந்தி நன்னாளில் இயன்றவர்கள் கோவிலுக்கு சென்று சுக்கிரனை வழிபட்டு அவரது அருள் பெறுவோம். இயலாதவர்கள் இருந்த இடத்திலிருந்தே சுக்கிரனையும் மகாலட்சுமி தாயாரையும் பிரார்த்தித்து இந்த மந்திரங்களை சொல்லி அவரது அருளை பரிபூரணமாக பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.